ஹாய் எவ்ரிவன், வெல்கம் டு மை சேனல். சுவையான சமையலுக்கு ஒரே முகவரி நம்ம சாண்டி குக்கிங். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தூதுவளை ரசம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூதுவளை ரசம் செய்யறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம் வாங்க. தூதுவளை இலைகளை நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதோடு நம்ம சேர்த்து அரைக்கிறதுக்காக காஞ்ச மிளகா, 2 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, நான் 2 டீஸ்பூன் மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வர மல்லியை கூட எடுத்துக்கலாம். 20 பூண்டுப்பல், 1 கொத்து கருவேப்பிலை, 1 தக்காளி, நெல்லிக்காய் சைஸ் புளியை நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தூதுவளை இலையை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதோட நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்ச புளியையும் சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் இதோடையே சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கோங்க. தேவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ரசம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். தூதுவளை ரசம் ரெடி. சாண்டி குக்கிங் உணவுக்கு மட்டுமல்ல, உணர்வுக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சாண்டி குக்கிங்கை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் ரெசிபி வேணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.